ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உப்பு வந்து சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய டிப்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க கிச்சனில். எதுக்கெல்லாம் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஈஸியாக நம்ம சேனல் சார் வீடியோஸில் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். சமைக்கும் போது ஒரு சில பாத்திரங்கள் அடிப்பிடிச்சிரு இல்லைங்களா, அது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. நிறைய பேர் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. பட் அப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா க்ளீன் ஆகுங்க. பட் என்ன ஆகும் அப்படின்னா அது ஃபுல்லாக கோடு கூட வந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, பாத்திரங்கள் வந்து பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்காது, நீட்டாக இல்லாமல் போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அதோட வந்து பொடியுப்பு வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கல்லுப்பு வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் லைட்டாக கோடு வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து தூளுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அலுமினிய பாத்திரம் மட்டும் இல்லாமல் எவர் சில்வர் பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நார்மலாக தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிடுங்க. ஸோ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக்கில் ஆயில் பாட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை கண்ணாடி பாட்டில், எவர் சில்வர் பாத்திரம் எதில் நீங்கள் எண்ணெய் சேர்த்து யூஸ் பண்ணாலும் சரிங்க, அது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா. ஸ்க்ரப்பரில் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரப்பர் ஃபுல்லாக எண்ணெய் பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வேறு பாத்திரம் க்ளீன் பண்ணாலும் அந்த பாத்திரங்கள் ஃபுல்லாக எண்ணெயாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு 4-5 ஐஸ் க்யூப் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஐஸ் க்யூப் பதிலாக நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க லைட்டாக சுடுதண்ணி கூட வச்சு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4-5 டைம் நல்லா ஷேக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசு ஃபுல்லாக வந்துருங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம சோப் வச்சு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்க்ரப்பர் எதுவும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் பிசுப்பாக இருக்குது அப்படின்னு. இதுக்கப்புறம் நார்மலாக தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்தால் கூட சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக விம் ஜெல் கூட உள்ளே சேர்த்து ஒரு டைம் ஷேக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்ன அப்படின்னா புளி உப்பு ரெண்டுமே மோஸ்ட்லி வந்து செராமிக்கில் தான் போட்டு வைப்பேன் இல்லைங்களா. அந்த புளி போட்டு வைக்கிற ஜாடியோட மூடி வந்து எங்கள் வீட்டில் லைட்டாக உடஞ்சிருச்சுங்க. உடஞ்சது வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த 2 வாரமாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கில் தான் நான் போட்டு வச்சுட்டு இருக்கேன். இனி கடைக்கு போனோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக நான் வாங்கிட்டு வந்து அதில் யூஸ் பண்ணிக்கிறேங்க. அது வரைக்கும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க, அதுக்காக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் என்ன டிப் அப்படின்னா புளி வந்து அந்த குட்டி குட்டி பூச்சி வண்டெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உப்பு கல்லுப்பு சேர்த்து அதுக்கு மேலே புளி, அதுக்கு மேலே கல்லுப்பு, அதுக்கு மேலே புளி இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நான் போட்டு வச்சதுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக மேலே மட்டும் இந்த மாதிரி போட்டு காமிச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா குட்டி குட்டி பூச்சி வண்டெல்லாம் வராமல் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த டிப் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சிலர் தெரியாமல் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி கோதுமை மாவில் வந்து குட்டி குட்டி பூச்சி வண்டு புழு இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கோதுமை மாவோட அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் கோதுமை மாவோட அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி தூள் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சப்பாத்தி பூரியெல்லாம் போடும்போது உப்போட அளவு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க மாவு பிசையும் போது. அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் ஒரு சில டைம் வந்து ஷார்ப் இல்லாத மாதிரி இருக்குது இல்லைங்களா, நல்லா அரைப்படாது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடம் ஃபுல்லாக பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்க்ரப்பரை வச்சு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அந்த இடம் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணாலும் லைட்டாக ஒரு மாதிரி பிளாக் கலராக அழுக்கான மாதிரியே இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து தூளுப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமல் இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி இது ஒரு சுற்றி விட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் பெரிய மிக்ஸி ஜாராக இருந்துச்சு அப்படின்னா உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஷார்ப் ஆகிறது மட்டும் இல்லாமல் மிக்ஸி ஜாரும் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த உப்பு வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வேறு ஏதாச்சும் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பூச்சி பாத்திரங்கள் மட்டும் இல்லாமல் பித்தளை பாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் உப்பு வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி குங்குமம் சந்தனமெல்லாம் இருக்குது இல்லைங்களா, லைட்டாக ஒரு டைம் தண்ணியிலே மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ தண்ணியில் ஒரு டைம் கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உப்பு கொஞ்சமே எலுமிச்சம்பழம் இருந்தால் போதுங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் இருந்தால் கூட போதும். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இதை வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், உப்பு எலுமிச்சம்பழத்துக்கு க்ளீன் ஆகாது எதுவுமே கிடையாதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ இது ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய பித்தளை பாத்திரங்கள், விளக்கு எதாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. அவ்வளோதாங்க, நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து கல்லுப்பு சேர்க்கறத விட கொஞ்சமாக சால்ட், அதாவது பொடி உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
ரொம்ப வந்து கரை பிடிச்ச மாரி இருந்துச்சு அப்படின்னா, லைட்டா சபீனா இருக்கு இல்லைங்களா? அது வந்து நீங்க லைட்டா சேர்த்துட்டீங்க அப்படின்னா, இன்னுமே நல்லா பளபளன்னு நல்லா இருக்குங்க. ஸோ ரொம்ப கரை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, அது கொஞ்சமா சேர்த்துக்கங்க. இப்போ நெக்ஸ்ட் இப்போ என்னன்னு பார்த்துடலாங்க. புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா, மோஸ்ட்லி தண்ணீல ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி யூஸ் பண்ணும்போது சாரி, சுடிய விட இந்த மாரி நைட்டி, இன்ஸ்கர்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதிகமா சாயம் போன மாதிரி இருக்குங்க. அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமா தண்ணீல உப்பு கொஞ்சமா சேர்த்துட்டு, இந்த மாரி புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே, இந்த மாரி நைட்டிக்கு தாங்க மோஸ்ட்லி ரொம்பவுமே சாயம் போகும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா, ரொம்ப சாயம் போகாதுங்க. அதுக்காக சுத்தமா சாயமே போகாது அப்படின்னு சொல்ல மாட்டேன். லைட்டா வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப்ப ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துரலாங்க. இந்த மாரி சிங்க்லாம் ஒரு மாரி வழுவழுப்பு, ஒரு ஸ்மெல் இருக்கிற மாரியே இருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்டின்னா, அந்த அடைப்பு இல்லாம இருக்கிறதுக்கும் அதுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஃபர்ஸ்ட் வந்து சிங்க் கிளீன் பண்ணிடலாம். நாம வந்து சோப்பு இந்த மாரி எல்லாம் வச்சு கிளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி கொஞ்சமா உப்பு, 1/2 எலுமிச்சம்பழத்த கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த மாரி ஃபுல்லா நம்ம தேய்ச்சு விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து சோப் வச்சு கிளீன் பண்ணோம் அப்டின்னா சூப்பரா கிளீன் ஆயிருங்க. அந்த ரொம்ப எண்ணெய் பிசுபிசுப்பா, வழுவழுப்பா இருக்கிறதெல்லாம் எதுவுமே இல்லாம இருக்கும். எப்பவுமே சிங்க் கிளீன் பண்ணும்போது அத சுத்தி நீங்க கிளீன் பண்ணிட்டீங்க அப்டின்னா, பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டா இருக்குங்க. அந்த வால் டைல்ஸ்ல எல்லாம் ஏதாச்சும் தெறிக்கும் இல்லைங்களா? அது ஃபுல்லாவே இந்த மாரி உப்பு வச்சு தேய்ச்சு நல்லா கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்ப தண்ணீல ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு, கொஞ்சம் கிளீனா இருந்துச்சு அப்டின்னா அப்படியே விட்டுறலாங்க. இல்ல அப்டின்னா கொஞ்சமா விம் ஜெல் வச்சு நீங்க இன்னொரு டைம் கிளீன் பண்ணிட்டீங்க அப்டின்னா சூப்பரா கிளீனா இருக்குங்க. இந்த மாரி உப்பு எலுமிச்சம்பழம் வந்து டெய்லி வந்து நீங்க கிளீன் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க, வாரத்துல ஒரு 2 டைமாவது இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து அடைப்பு இல்லாம இருக்கறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துரலாங்க. இந்த மாரி நல்லா கிளீன் பண்ணி விட்டுட்டு, கொஞ்சமா கல்லுப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. நைட் இந்த மாரி சேர்த்துட்டு, காலையில வந்து நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி உள்ள சேர்த்துட்டீங்க அப்படின்னா, அந்த அடைப்புலாம் எதுவுமே இல்லாம இருக்குங்க. தண்ணி வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கங்க. அந்த பேட் ஸ்மெல் இருந்தாலும் இல்லாம இருக்குங்க. அதே மாரி சிங்க் அடைப்பு சுத்தமா இல்லாம இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப் மோஸ்ட்லி நெறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நெனைக்கிறேன். இப்ப நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துரலாங்க. இந்த மாரி சாப்பிங் போர்ட்ல காய்கறிலாம் கட் பண்ணணும்னா சோப் வச்சு கிளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? சோப் வச்சு கிளீன் பண்றத விட இந்த மாரி கொஞ்சமா தூள் உப்பு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு 1/2 எலுமிச்சம்பழத்த கட் பண்ணி எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து வாடி இருந்தாலோ, லைட்டா சொத்தையா இருந்தாலோ அதெல்லாம் தூக்கி போடாம இந்த மாரி கிளீன் பண்றதுக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. எலுமிச்சம்பழம் இல்ல அப்டின்னா ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. நார்மலா வந்து ஸ்க்ரப்பர் வச்சிருப்போம் இல்லைங்களா? பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அத வச்சு 2 சைடும் நல்லா தேய்ச்சு கிளீன் பண்ணிக்கலாம். இப்ப தண்ணீல ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்க சோப் வச்சு கிளீன் பண்ணா கூட காய்கறிகள் கட் பண்ணும்போது லைட்டா அந்த ஸ்மெல் இருக்கிற மாரி இருக்குங்க. அதனால உப்பு வச்சு கிளீன் பண்ணிட்டீங்க அப்டின்னா சூப்பரா கிளீன் ஆயிருங்க. இது வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இல்ல அப்டிங்கிறவங்க ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். ஸோ உப்பு வச்சு இந்த மாரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க லாஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். தோசைக்கல் வந்து உப்பு வச்சு எப்படி ஈஸியா கிளீன் பண்ணலான்னு பார்த்துரலாங்க. தோசைக்கல் வச்சு லைட்டா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/2 எலுமிச்சம்பழத்த இந்த மாரி ஃபுல்லா தேய்ச்சு விட்டுறலாங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த மாரி கிளீன் பண்ணும்போது உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்ல. இந்த மாரி தேய்ச்சுட்டா செகண்ட் டைம் வந்து உப்பு தூள் உப்பு இருக்கு இல்லைங்களா? அது லைட்டா தொட்டு இந்த மாரி ஃபுல்லா தேய்ச்சு கிளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் தண்ணீல ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு, தோசை நல்லா வரல அப்படிங்கிறவங்க, எண்ணெய் வச்சு நம்ம வந்து தோசை ஊத்துவோம் இல்லைங்களா? அதுக்கு பதிலா லைட்டா தண்ணியோட எண்ணெய் சேர்த்து ஒரு டைம் விட்டுட்டு, அதுக்கப்புறம் தோசை ஊத்துனீங்க அப்படின்னா, தோசை சூப்பரா வருங்க. கண்டிப்பா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நெனைக்கிறேன். கண்டிப்பா இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்க ஃபீட்பேக் மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.